மக்களே உங்களோட டென்ஷன் ஸ்ட்ரெஸ்லாம் போகணுன்றதுக்காக இந்த வேலையை நான் பண்ணுறேன். ஊயோ ஆட்டம் பாம்பு உள்ளே இருக்கிற பாம் வந்து இதுதான். ஃப்ளவர் பாட் இங்கே இருக்கிறது. எவ்வளோ திரி இருக்குது பார்த்தீங்களா? திரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 800 வெடி இருக்கும் டெய்லி. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களை பார்க்க முடியும். நம்ம இதே மாதிரி தான் பார்க்க முடியும். மக்களே பாருங்க, நான் சும்மா கொஞ்ச நேரம் வந்ததுக்கே என் கையை பாருங்க. வருஷம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணோன்னா அப்போ எப்படி இருக்கு? எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் இது. உங்களால தான் நாங்கள் சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுறோம். ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான டே இன் சிவகாசி. நான் சிவகாசி ட்ராவல் பண்ணது இதுக்காக தான். அண்ட் இந்த வீடியோ என்னோட டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். அண்ட் ஃப்ரம் 2018லேருந்து நம்ம வந்து கிராக்கர்ஸ் வீடியோலாம் பண்ணுவோம். 2019லேருந்து கிராக்கர்ஸ் ஃபேக்ட்ரி டூர் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இயர் 2022 லாஸ்ட் இயர் பேண்டமிக்னால நம்மளால பண்ண முடியல. இந்த வருஷம் அது அங்கங்கே இருந்தாலும் இப்போ எல்லாமே மக்கள் வந்து பழைய நார்மல் லைஃப்க்கு திரும்பிட்டு இருக்காங்க. பாருங்க, நான் கூட மாஸ்க்லாம் போடல, பட் க்ரௌடடாக இருக்க இடத்துல போட்டிருக்கேன். இந்த டைம் நம்ம கண்டிப்பா ஒரு கிராக்கர் ஃபேக்டரி டூர் பண்ணணுன்றதுக்காக 5 ஹில் ஃபயர் ஒர்க்ஸ்க்கு நான் வந்திருக்கேன். ஸோ வாட்ச்மேன் ஷெட்ல இருந்து நான் வந்து இந்த வீடியோ ஆரம்பிக்க போறேன். உள்ள போயிட்டு இந்த ஃபேக்டரியில, இந்த கிராக்கர் ஃபேக்டரியில என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் பண்றாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ போலாமா? அண்ட் சிவகாசி நம்ம வந்திருக்கோம். பாரு, மேகம் கருக்குது, சாரல் அடிக்குது. சாரல் அடிக்கல, ஆக்சுவலா என்னன்னா வெயில் அடிக்கும் போது தான் இந்த கிராக்கர்ஸை வந்து நம்ம இன்னும் கிளியரா எடுக்க முடியும். நம்ம வர டைம் பார்த்து மழை பெய்யுது மக்களே. காய வச்சதெல்லாம் பார்க்க முடியுமா என்னன்னே தெரியல. சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போய் என்னென்ன காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. கேட் அப்படியே நல்லா திறந்துட்டு அப்படியே மூடிட்டு வரேன். பாருங்க மக்களே, ஃபேக்ட்ரியில் எவ்வளோ பெரிய கேட்டு. இப்போ ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்தோடனே மொதல் விஷயத்தை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இங்கேருந்து பாருங்களேன், அந்த மரங்கள் வந்து அவங்க எப்படி நட்டுருக்காங்க பாருங்கள். நிறைய வேப்ப மரம் வந்து நட்டுருப்பாங்க. ஏன்னா அந்த காற்றுக்காக இருக்கட்டும். அட் த சேம் டைம் நம்ம கிராக்கர்ஸ் அப்படின்னாலே இந்த கெமிக்கல்ஸ் கூடலாம் டீல் பண்ணுவோம். அதுக்கு வந்து ஒரு நேச்சர், ஒரு இயற்கை சூழல் வேணுன்றதுக்காக இது பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு எங்கேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றத இங்கேருந்து ஒரு ஜூமிங் போட்டு அங்கே போகலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே பிஜிலி வெடி வெடிப்போம். இந்த வெடியில் வந்து திரி போடுற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மருந்து. ஓகே, இதை வச்சு அதில் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. ஆமாம். ஓகே, இங்கே பாருங்கள், திரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு செட்டில் எவ்வளோ இருக்கும்? 800 வெடி இருக்கும். 800 வெடி இருக்கும். இங்கே பாருங்க, 800 800. இது அப்படியே காய வச்சிருவீங்கல்ல? ஆமாம், இது அப்படியே காய வச்சிருவீங்க. அதுக்கப்புறம் தட்டி எடுக்கணும். தட்டி எடுத்து அடுத்த ப்ராசஸ்க்கு போகும். ஸோ இங்கே இருக்கிற சிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. திரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தீபாவளி இஸ் நியர். ஸோ அதனால் இந்த வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாக முடியணும். அதனால தான் இது போயிட்டுருக்கு. திரி, இந்த திரியை தான் நம்ம பிச்சு வைப்போம். அடிக்கிற போதும் அது எப்படா வெடியாகும். இங்கே பாருங்கள், இதில் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் அந்த வெடி. ஸோ இந்த திரியை ஃபிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு வளையம்னு சொல்லுவாங்க. இந்த வளையத்தை வந்து இங்கே தான் காய வைப்பாங்க. இது காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வளையம் இந்த ரிங்கிலேருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அந்த வளையத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், தெரியுதா? இதான் அந்த வளையம். ஸோ இதுலேருந்து எடுக்கிற பிஜிலி வெடி எங்கன்னு எல்லாருமே கேட்பீங்கல்ல, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருக்குது பாருங்கள். ஊயோ எவ்வளோ இருக்குது இப்படி எடுத்துருக்கீங்களா? இப்படி அள்ளி பார்த்துருக்கீங்களா? ஏங்க லைட்டாக பேக்கெட்டில் எடுத்து போட்டுவாங்க. வீட்டில் போய் எடுத்துக்காங்க. அக்கா பார்த்துட்டாங்க. ரைட்டு, எவ்வளோ பிஜிலி வெடி இங்கே பாருங்க. ஓ நைஸ். ஸோ இது மாதிரி ஓப்பன் பண்ணி இங்கே எடுத்து வச்சுருவாங்க. இதையும் காய வச்சுருவாங்க. எந்த அளவுக்கு நல்லா காயுதோ அந்த அளவுக்கு நல்லா வந்து ஃபங்க்ஷன் பண்ணும். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இது எல்லாமே கம்ப்ளீட்டாக. இதோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படின்னா, இப்போ இந்த வளையம் இருக்கா,
இதுக்குள்ளே வந்து இந்த பிஜிலி வெடி வெறும் அந்த எம்டி இது மட்டும் இருக்கும். இந்த பிஜிலி வெடி இருக்குல்ல, இதோட எம்டி மட்டும் இருக்கும். இதுக்குள்ளே வந்து இந்த களிமண்ணை இங்கே ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே மருந்து, அதுக்கு மேலே இந்த திரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பிஜிலி வெடி, இந்த ஒரு பிஜிலி வெடி வர்றதோட ப்ராசஸ். ஃபேக்ட்ரியில் அப்படியே நம்ம பிஜிலி செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தப்போ உமைய பாண்டி அண்ணனை பார்த்தேன். அண்ணன் என்னென்ன இது என்ன நீங்கள் இது வந்து புஷ்வானம் வந்து ஓகே புஷ்வானம் வந்து நம்ம கூடு இருக்குது. சரி, கூட்டில் வந்து நம்ம பவுடரை போட்டு அட்டை வச்சு அடிச்சு அது மேலே மண் வச்சாச்சுன்னா அதனால தான் உங்கள் மேலெல்லாம் இப்படி இருக்கு. அதனால பவுடர் இருக்குது. அது மேலே வந்து அது திரி வைக்கணும். சரி, திரி வச்சு முடிச்ச உடனே அது வந்து மேலே பாலிஸ்டர் போட்டாச்சுன்னா புஷ்வானம் ரெடி ஆகிவிடும். ஓகே. இது வந்து டெய்லி அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களை பார்க்க முடியும். நம்ம இதே மாதிரி தான் பார்க்க முடியும். ஓகே ரைட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு காட்டுறீங்களா? இவங்க உள்ள புஷ்வானம் இருக்கு. அது என்ன வெடினா அது? அது வந்து குண்டு. ஓகே, அது குண்டு. ஓகே, ஆட்டம் பாம்பு. ஓகே, இங்கே பாருங்க. இதோட முந்தின ஸ்டேஜ் அதை காட்டுங்க. அந்த பொட்டி இங்கே பாருங்க. ஆட்டம் பாம்பு உள்ள இருக்கிற பாம்பு வந்து இதுதான். இதை வச்சு நீங்க மேலே கயிறு கட்டிடுவீங்க. இது வந்து அந்த 3 சுத்து 6 சுத்து. இது வந்து டீப்பு உள்ள இருக்கும். ஓகே, டீப்பு உள்ள பவுடர் அடைக்கிறது. பவுடர் அடைச்சி இது தாள் ஒட்டணும். ஓகே, ஒட்டி ரெண்டாவது சுத்தணும் சாட்டை. சரி, சுத்தின உடனே அடுத்து சாயம் முக்கணும். சாயம் முக்கிட்டு அடுத்து சாயம் முக்கிட்டு அது பிறகு திருவி பெல்ட் போட்டா முடிஞ்சிச்சு. ரைட். அப்புறம் புஷ்வானம் இதுதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஃப்ளவர் பாட் இதுக்குள்ள வந்து மருந்து போடுவீங்க நீங்க. இது அதுக்குள்ள மருந்து போட்டு ஸ்டிக் பண்ணிடுவீங்க மேல. இதுதான் வந்து அண்ணனோட வேலை. அண்ணன் ரொம்ப நன்றி. ஹாப்பி. ஓகேவா மக்களே? பாருங்க, நான் சும்மா கொஞ்ச நேரம் வந்ததுக்கே என் கையை பாருங்க. அவங்க டெய்லி இருக்காங்க. அப்போ எவ்வளவு பெரிய ஹார்ட் ஒர்க் இது. உங்களால தான் நாங்கள் சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுறோம். ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி. நன்றி. தேங்க்யூ. ஃபஸ்ட்டு உள்ளே வந்து பாக்ஸ் பார்த்தீங்க, அதுக்கு மேலே கயிறு சுற்றி இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாயம் முக்குறதுன்னு ஒரு வேலை இருக்குல்ல, அந்த சாயம் முக்குனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த ஆட்டம் பாம் இப்படி தான் இருக்கும். இதில் ஒரு விஷயம் இல்லை, அது என்னென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள். வந்துட்டிங்களா? எஸ், திரி இல்லை. அதை வந்து ஹோல்ட் பண்ணி திரி வச்சு அதுக்கு மேலே ஒரு லேபிள் அடிப்பாங்க. அது மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. ஸோ இதுதான் வந்து ஆட்டம் பாம்ஸ். எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குங்க. ஆட்டம் பாம் கூட நம்ம கையில் எப்படி எடுக்கும். ஸோ இந்த சாயம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இங்கே பாருங்க. இதை வந்து நான் இப்போ சாயம் போட்டு காட்ட போகிறேன். இந்த தொட்டி இருக்குது. இந்த தொட்டி ஃபுல்லாகவே வந்து சாயம் தான் இருக்கும், க்ரீன் கலரு. ரைட்டு, போடவா? ஓகே, போட்டாச்சு. அவ்வளோதான். இன்னும் காஞ்சிச்சுன்னா அந்த சாயம் ஏறிடும் நல்லா. முக்கிட்டாங்க மக்களே. ஓ, முடிஞ்சிச்சா கலரு? ஓகே அண்ணா, அடுத்த வாட்டி வரும்போது சூப்பராக முக்கிடுவோம். உள்ளே வந்து நம்ம அண்ணன் வந்து புஷ்வானத்தில் அந்த ஃப்ளவர் பாட்டில் மருந்து போடுறதை பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து என்னென்னா பக்காவாக அந்த பேக்கிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள். பாருங்க, ஃபுல்லாக லேபிளிங் பண்ண ஃப்ளவர் பாட் இங்கே இருக்கிறது. இது வந்து ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டு. இதில் பெருசும் இருக்குது ஃப்ளவர் பாட்டில். அக்கா அது மட்டும் கொஞ்சம் எடுக்கிறீங்களா? அந்த ஒன்று கொடுத்தா போதும். தேங்க்யூ. இதில் வந்து என்னென்னா உள்ள மருந்து போட்டதுக்கு அப்புறம் இதை சீல் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. திரி வந்து பிஜிலியில் எப்படி திரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இதை திரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு வந்து ஃப்ளவர் பாட்டில் திரி இருக்கா இல்லையானே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இதை கவர் பண்ணிடுவாங்க. பட் அதில் ஒரு திரி இருக்கும். கிளியராக பார்த்தா சங்கு சக்கரத்துக்கும் இருக்கும்ல ஒரு திரி உள்ளே இருக்கும், ஆனால் தெரியாது. ரொம்ப நன்றி, தேங்க்யூ உங்களை பார்த்ததில்ல. அண்ட் இங்கே இவ்வளோ வேகமாக பேப்பர் ஒட்டிகிட்டு இருக்காங்க. அதே வேகத்தில் நம்ம அண்ணன் வந்து பாக்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஒரு பாக்ஸ் பார்க்கலாமா? ஸ்டார் சாட்டி. ஓகே, சாட்டி வந்து இருக்கு இந்த பேக்கில். நாங்கள் ஒரு பேக் பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், அண்ணன் கொடுத்துட்டாங்க. சாட்டி, சின்ன சாட்டி. இது வந்து என் குட்டி தம்பி தங்கச்சிக்கு பிடிக்கும். சரிண்ணா, ரொம்ப நன்றி. தேங்க்யூ. சரி, ஓகே, நன்றி. பாய் பாய். ஸோ அங்கேருந்து ரெடி ஆகிற கிராக்கர்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இந்த இடத்துல தான் வரும். இங்கே தான் அந்த பாக்ஸஸ் எல்லாத்தையும் செட் பண்ணி அந்த பேப்பர் ஒட்டி இங்கேருந்து டிஸ்பேச் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே உள்ள கிராக்கர்ஸ் தான் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். திரி பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ திரி இருக்குது பார்த்தீங்களா? எல்லா வெடியிலையும் இப்படி இவ்வளோ பெரிய திரி இருந்தால் நல்லா இருக்கும்ல. இந்த படத்துலலாம் யூஸ் ஆகும் தலைவர். அந்த வெடிகுண்டு வைக்கிறதுக்கு எங்கேயோ பக்கத்து ஊருக்குள்ள வச்சுருவாங்க. அங்கேருந்து எரிஞ்சிட்டே வந்து வெடியும்ல, அந்த மாதிரி எவ்வளோ பெரிய திரி. நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி. தேங்க்யூ. எல்லாரும் வீடியோவில் வருவீங்க. பாட்டிக்கு தான் ஒரே சந்தோஷம். பாட்டி நல்லா எடுங்க.
அப்படி ஒரு ஹாய் சொல்லுங்க. வெரி குட். பாட்டி கூட ஒரு ஃபோட்டோ. நெக்ஸ்ட் ஸ்பாட் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பயங்கர பயம் மக்களே. இங்கே பாருங்க இவ்வளோ குருவி வெடி இருக்குது பாருங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக குருவி வெடிங்க. குருவி வெடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது யாரா ஹல்கோகனா? இப்போ இது மேலே தான் சுற்றுவாங்க. அப்படியா? அந்த சின்ன வெடியில் இது வந்து ஆக்சுவலாக ஃபினிஷிங் ஆச்சா. இது மேலே பேப்பர் சுற்றுவாங்க. பேப்பர் ஓகே. இதுக்கு மேலே தான் சுற்றுவாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை பாருங்க. இப்போ வெடி. ஸோ இந்த வெடிகள் எப்படி வந்து இந்த ரேப்பர் சுற்றுறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் பார்க்க போறீங்க. வாங்க, பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சிஸ்டர்ஸ் ஓகே, நன்றி. நம்ம கூட வந்து சுப்புராஜ் அண்ணா இருக்காங்க. அண்ணன் வந்து நமக்கு காஃபி வாங்கிட்டு வந்திருக்காங்க மக்களே. இந்த காஃபி சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அண்ணா ரொம்ப நன்றி, நான் உங்களை மறக்கவே மாட்டேன். சூடான காஃபி மக்களே. வாங்க, காஃபி எடுத்துகிட்டு சில விஷயங்கள் நான் பேசணும். ஸோ இங்கே பாருங்கள், காஃபி கையில் இருக்குது. சூப்பராக இந்த ஃபேக்ட்ரியை நான் வந்து கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துருக்கேன். மழை மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கனால கிராக்கர்ஸ்லாம் கொஞ்சம் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒர்க்கர்ஸும் கொஞ்சம் கிளம்பிட்டாங்க. இருந்தது லாஸ்ட்டில் எவ்வளோ பேர் இருந்தாங்களோ அவங்க வந்து நீட்டாக நமக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணாங்க. அண்ட் கிராக்கர்ஸ் ஃபேக்ட்ரி நான் ஆல்ரெடி போயிருக்கனால நானும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொன்னேன். மக்கள் எனக்கு கொஞ்சம் தெரியும் லைட்டாக. ஸோ காஃபி குடிச்சிடலாம். ஆவா, செம்மையாக இருக்குது. போன வாக்கிங்க்கு கும்முன் இருக்குது. அண்ட் இந்த வீடியோ இஸ் பியூர்லி டெடிகேட்டட் டு ஆல் மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். குட்டி தம்பி தங்கச்சி இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அண்ட் இங்கேருந்து இப்போ நான் கிளம்ப போகிறேன். ஒரு ஹாப்பி நோட் என்ன அப்படின்னா, இங்கே சிவகாசினாலே கிராக்கர்ஸ் ஃபேக்ட்ரி, பட்டாசை நம்பி தான் சிவகாசி இருக்குது. ஸோ கண்டிப்பாக தீபாவளிக்கு கிராக்கர்ஸ் வாங்குங்க, ஹாப்பியாக ஃபேமிலியோட பர்ஸ்ட் பண்ணுங்க. அட் த சேம் டைம் சேஃபாக பர்ஸ்ட் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்க குட்டி தம்பி தங்கச்சி பேரண்ட்ஸோட கைடன்ஸோட தான் வந்து வெடிக்கணும். ஓகே, கிராக்கர்ஸ் பர்ஸ்டிங் வீடியோ வந்துட்டே இருக்கு. அது ஒரு பெரிய சேட்டை நடந்துச்சு, சொல்கிறேன். பின்னாடி இருக்கானே ஏங்க, நான் எதுவுமே பண்ணல. ஒரே ஒரு சாட்டியை மூஞ்சில ஊத்திரோண்டா. ஒரே சாட்டியை மட்டும் எடுத்து மூஞ்சில ஊத்திரோன்னு சொன்னேன். நான் ஊத்த முடியாதா? ஊத்துங்க தெரியும். மறைக்கிறேன். இல்லை ஊத்துங்களேன். ஏய், ஏன் பக்கத்துல வர? ஏங்க, கேமரா இழுக்குதுங்க. அப்படியே உருவீங்க. நான் உறிஞ்சதும் உனக்கு இழுக்குது. சத்தியமா பாத்தீங்களா? இதுக்கு தானே உன்னை அடிக்கிறது. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாருமே சந்திக்கிறேன். Until then, bye from Dance. பை. ஒரு நாளைக்கே இப்படியா? என்னங்க, அரை மணி நேரத்துக்கு இப்படி ஆயிடுச்சு கை. அரை மணி நேரத்துக்கே இப்படி ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து வருஷம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணோன்னா அப்போ எப்படி இருக்கும்? ஸோ நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டேன். என்னென்னா கிராக்கர்ஸ் வெடிக்கும் போது நம்ம திரியெல்லாம் பிப்போம். நம்ம வந்து பட்டாசுலாம் ஹேண்டில் பண்ணும்போது ஹேண்ட் வாஷ் பண்ணியிருக்கேன். ஓகே, தெளிச்சிட்டாரு. ஐயோ சாரி, என் மூஞ்செல்லாம் தெளிச்சிச்சுங்க தண்ணி. இல்லை மக்களே, உங்களோட டென்ஷன் ஸ்ட்ரெஸ்லாம் போகணுன்றதுக்காக இந்த வேலையை நான் பண்ணுறேன். 4 லட்ச ரூபா போயிடுச்சு. கேமரா போச்சு. இப்போ உங்கள் டென்ஷன்லாம் போயிருக்குமே. ஐயோ, கேமரா கலங்களா தெரியுது. இப்போ பிரைட்டா இருக்குங்க. திருப்பி வேணுமா? உங்க ஃபேஸ்ல எல்லார் ஃபேஸ்லயும் தண்ணி தெளிச்சு எல்லாரும் பிரைட் ஆயிட்டாங்க. கீழ கமெண்ட் பண்றாங்க, we are bright அப்படினு கமெண்ட் பண்றாங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணனும்னா சொல்லுங்க. இல்ல கேமரால தெளிச்சு பண்ணது நல்லா இருந்துச்சு அப்படினா நான் எல்லா வீடியோலயும் பண்ணுவேன். உங்க டென்ஷன்லாம் அப்படியே போயிடும். இப்போ ஆக்சுவலா என் ஃபேஸை காட்டணுங்க. நீங்க மூஞ்சி பூரா தண்ணி. நீ பாருங்க மக்களே, நாளை இப்படி ஸ்ப்ரே பண்ணா. ஆமா, அப்ப நான் அப்படிதான் பண்ணோம். அப்படிதான்டா பண்ணுவேன். டேய் போடா, அப்படிதான் பண்ணுவேன். நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு வீடியோ பேட்டா கொடுங்க எடுத்து குத்துதுக்கு. ஏய் முடியாதடா. எனக்கா பண்ற?